കൊടക്കാനല്ലോ എന്താ ഡിപ്രഷൻ പോകുമ്പോ നീ മേക്കൊണ്ടും ഡിപ്രഷൻ ആകാതെ டோன்ட் சேவ் மணி சேவ் மெமரிஸ் என்று நல்ல நினைவுகள் சேர்த்து வைங்க. ஒரு காலத்தில் எல்லாமே இருக்கும், எல்லா வசதி, எல்லா பெரிய வீடு, நல்ல பேங்க்ல பேலன்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த மூப்பு காரணமாக நமக்கு கார்னரில் ஒரு சேர் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா நம்மளால முடியாது. அந்த டைமில் நம்ம அந்த ஈஸ்ட் சேரில் உட்காந்து அப்படியே சாஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப நம்மளுடைய பணமோ நம்மளுடைய சொத்து பத்துகளும் நம்ம கிட்ட பேசாது. நம்ம சேகரித்து வைத்திருக்கிற அற்புதமான நினைவுகள் நம்மளை அசை போட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஸோ அது ரொம்ப ஆழமா அதை நான் சொல்லுவேன். பணத்தை சேர்க்காதீங்க, நினைவுகளை சேருங்க. மதுரையில இருந்து கொடைக்கானலுக்கு டீ குடிக்க போனாங்க பாத்திருப்பீங்க, இட்லி திங்க போனவங்க பாத்திருக்கீங்களா? நீ எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு இப்பதான் புரியுது. உனக்கு நேச்சர்னா ரொம்ப பிடிக்குமா? என்னங்க எப்படி கேட்டுட்டீங்க? இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அப்படியே பொங்கிருங்க. சும்மா கவிதையா ப்ரோ செம்ம ஃப்ரேம் ப்ரோ, வேற மாதிரி இருக்கு. இது ஒரு பாட்டு மட்டும் போட்டா போதும், வேற மாதிரி இருக்கும். தனிமரம் நானடி தோட்டமாய் நீ அடி வாலிபத்தின் இந்த ஃபாரஸ்ட் அட்வென்ச்சர் இதெல்லாம் புக்ல படிக்கும்போது வெரி இன்ட்ரெஸ்டா இருந்ததுப்பா. ஆனா நேர்ல பாக்கும்போது எனக்கு குப்புன்னு வேர்க்குது, பயமா இருக்கு. நான் வரல. பயப்படாத, தைரியமா வா. எப்படி தைரியமா வர்றது? கூட வந்திருக்க டிக்கெட்டுகள் எல்லாம் பாரு, துக்கத்துக்கு வர மாதிரியே வர்றானுங்க. இப்ப இவனுக்கு என்ன ஆகி போச்சா? கோடிக்கணக்கான ரூபாய் குதிரை பந்தயத்தை விட்டு மாதிரியே மூஞ்சி வச்சுட்டு வர்றானுங்களே. எல்லாம் ஜாலியா ஒரு பாட்டு பாடுங்கப்பா. பாடுறதா இருந்தா நீயே பாடு. ஏன் நீ பாட மாட்டியா? போடா போடா புண்ணாக்கி. அச்சோ, என் பாட்டு எனக்கே பயமா இருக்கே. ഇതൊന്നും കാണാതെ ധൃതി പിടിച്ച് അങ്ങോട്ട് നിന്നിട്ട് പിന്നെ അവിടെ ചെല്ലുമ്പോ പുള്ളിക്കാരൻ നീ ഇതൊക്കെ കണ്ടിട്ടാണ് ഇങ്ങോട്ട് വന്നിരിക്കുന്നത്. ഇതൊക്കെ നമുക്ക് വേണ്ടിയല്ലേ മൂപ്പർ ഉണ്ടാക്കി വെച്ചിരിക്കുന്നത്. അതൊക്കെ ഒന്ന് കണ്ട് ഹാപ്പി ആയിട്ട് കാലം. எது சார் கொடுப்பாங்க? எதுன்னா ஒரு முறையாவது பாதை இல்லாத ஒரு மலை உச்சியில ஏறி போய் உட்கார்ந்துருக்கீங்களா? இல்ல. ஒரு போட்டுக்காரனுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து ஒரு 2-3 கிலோமீட்டர் கடலுக்குள்ள படகு பயணம் பண்ணிருக்கீங்களா? இல்ல. ஊருக்கு வெளியில எங்கேயோ ஒரு ஒதுக்குப்புறத்துல விதைய போட்டு ஒரு மரத்தை வளர்த்திருக்கீங்களா? இல்ல. இது எதுவுமே இல்லாம லைஃப்ல எப்படி சார் திருப்தியா இருக்க முடியும்? இதுதான் கொடுப்பனையா? இது குணாக்கேவா? நீங்க நினைக்கிற மாதிரி இடம் இல்லப்பா இது. மலை உச்சி அதோ தெரியுது பாரு. அங்க இருக்கு. ஐயோ எனக்கு உயரம்லாம் பயமா தெரியா. அந்த வண்டியில ஏறிட்டியா? உன் கால குப்புறேன். தயவு பண்ணி பிரேக்கப்பட்ட வண்டி நீ பாத்தியா? அவனுடைய கையெடுத்து குப்புறியா? ஏன் தலையெழுத்தா? இந்த நாட்டுல லட்சக்கணக்கான வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. உன் வண்டியில ஏறிதானா நான் மாட்டிக்கிறேன். என்னை இறக்கி விட்டியா? எனக்கு கல்யாணம் ஆகலையா? எல்லாம் முடிஞ்சு திரும்பி பார்த்தா நினைவு மட்டும்தான் இருக்கும். அந்த நினைவில் வாழும் சில ஞாபகங்கள் தான் கடைசி வரைக்குமே நிலைக்கும். நல்ல நட்பு சுற்றி சொந்தம் கடைசி வரைக்குமே அன்ப தரணும். ஒரு வேலை மரணம் வந்தா கூட நான் சிரிச்சுக்கிட்டே தான் கண்ணை மூடணும்.
அப்பதான் கண்ண மூடணும். You got me feeling like Seidel is the stepping stone of success. இதை விட்டா என்ன catch the next bus. வாழ்க்கை ஒரு முறைதான் வாழ்வோமே முறையா, பணம் வெறும் கரையா அரிச்சிடும் அழிச்சிடும். நிம்மதி என்பது பொன்னில்லல்ல, பொருள் இல்லல்ல, புகழ் இல்லல்ல. நிம்மதி என்பது மண்ணில் உள்ள எல்லா உயிர் மீதும் நீயும் நானும் அன்பை கொள்ள. போகட்டும் போகட்டும் போ, உன் சோகங்கள் போகட்டும் போ. போகட்டும் போகட்டும் போ, உன் கோபங்கள் போகட்டும் போ. போகட்டும் போகட்டும் போ, உன் சோகங்கள் போகட்டும் போ. போகட்டும் போகட்டும் போ, உன் கோபங்கள் போகட்டும் போ. நான் சேர்த்த சொத்து எல்லாம் என் நட்பு, பணம் மட்டும் போதாது போ நெஞ்சே போ. பணம் சேர்த்த பின்னால் பொருள் சேர்த்த பின்னால் தனியாகி போனால் ஏது இன்பமோ. துன்பங்கள் வரும் சில இன்பங்கள் வரும், சொந்தங்கள் வரும் சில பந்தங்கள் தரும். சில நெஞ்சங்கள் எழும் சில தஞ்சங்கள் புகும். என்னை சார்ந்து வாழ்ந்தோர் எல்லாமே நலம். எல்லாமே வந்திங்கு போன பின்னால் நாம் எங்கே போவோம் நீ சொல்லம்மா. நாம் போன பின்னாலே யார் சொல்லுவார், நம் பேர் சொல்லுவார், இந்த ஊர் சொல்லுமா. போகாத தூரங்கள் கேரளாவை நோக்கி ஒரு பயணம் செல்வோமா? உன்னை மட்டும் நான் மிஞ்சி நினைத்திடவா, புது நினைப்புகள் நான் நெஞ்சு நிரப்பிடவா. நினைத்திட நெஞ்சம் மட்டும் மறுத்து விட்டால் அந்த நெஞ்சத்தை முன் கையில் கொடுத்திடவா. காத்திருக்க நினைக்க காதலிக்க துடிக்க உன்னை எந்த கைகளுக்கு கட்டி நானும் விழிக்க. வாப்பெண்ணே விளையாடு அதே காத்து வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற. ஒண்ணு மட்டும் மாறவில்லை, மத்த நாட்டு சுவையெல்லாமே ஒத்த வேலை உடைய போல. சுத்தமான நம்மூர் சுவையோ ஆத்தா தந்த உசுர போல. தென்கிழக்கு தேன் சிட்டு செம்பருத்தி பூ முட்டு செல்லம் கொஞ்சதே தாலாட்ட. ரெண்டு மணி நேரம் இங்கதான் நிம்மதியா இருக்கேன். ஏகம் எழுதே ஆழம் தருதே தாய் போல் வாழும் கனவே. 10 பைசா கூட நமக்காக சம்பாதிச்சு வைக்கல. கிடைக்கிற நேரத்துல நம்ம சந்தோஷமா இருக்கணும், இல்லாத நேரத்துல கஷ்டப்படணும். அதான்டா லைஃப். அழகா சுதி கேட்டு நீ நடக்கும் நடையில் ஜதி கேட்டு படிப்பேன் பல பாட்டு
தினம் நடக்கும் காதல் விளையாட்டு. இந்த மானே மரகதமே உன்னை நினைச்சு நானே தினம் தினமே வாழும் நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும். கண்ணிமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே. புன்னகையின் வாசமின்றி என்று வரை பூமி மேலே நிம்மதியில் வாழ்ந்ததாக இல்லை யாருமே. துன்பமோ இன்பமோ கற்றுத்தரும் காலமே. நம்பினால் யாவும் மாறுமே. நம்பு மனமே உன்னையும் என்னையும் ஒன்றிணைக்கும் வாழ்விலே அன்புதான் பாலமாகுமே. அன்புதான் பாலமாகுமே. மலை அடிவாரத்துல ஒரு அழகான கிராமம். நினைக்கிறப்பெல்லாம் மழை பெய்யற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கிளைமேட். குட்டி வீடு, அதுல எப்பவுமே பேர்ட்ஸ் சத்தம் கேட்டுட்டே இருக்கணும். பாலூட்டும் சங்கு சுற்றமும் உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னொரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட
ஐயோ பயமா இருக்கிறதா நிப்பாடுங்க ஐயோ பாப்பா Oh God!